friends, welcome to Madras Samayal. இன்னைக்கு நம்ம மெட்ராஸ் சமையல்ல மீதமான சப்பாத்தியும் அப்புறமா கொஞ்சம் பிச்சு போட்ட கோழியும் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போறோம். இது வந்து சப்பாத்தில மட்டும் இல்ல, இடியாப்பம் மீதி இருந்துச்சுனா அதுலயே நம்ம பண்ணலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாரும் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இது பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிக்கனை ரெடி பண்ணனும். அதுக்கு நான் இன்னைக்கு வந்து 200 கிராம் எலும்பில்லாத சிக்கன் எடுத்துர்க்கேன். இப்போ இது கூட கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் தூள், சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, கடைசியா கொஞ்சமா தண்ணி, ஒரு 1/4 கப்பை விட குறைவாவே தண்ணி போதும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. அது உள்ளே வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இந்த மாதிரி இருக்கும், நமக்கு பார்த்தாலே தெரியும் சிக்கன் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கன் ஆறுனதும் இதை வந்து கை வச்சு உதிர்த்து விட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு ஃபோர்க் வச்சு நம்ம இந்த மாதிரி உதிர்க்கும் போது ஈஸியாக தான் இருக்கும். அப்படி இல்லைனா நம்ம வந்து எலும்போடு இருக்கிற சிக்கனையும் இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம வந்து கை வச்சு அந்த பீசஸை மட்டும் எடுக்கலாம். அதுவும் கரெக்டாக வரும். ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம வந்து சப்பாத்தியை ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லைனா நம்ம வந்து இடியாப்பத்துலேயும் பண்ணலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 4 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் வெறும் கோதுமை வாங்கி அரைச்சது, அதனால வந்து கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும் மற்ற சப்பாத்தி மாவை கம்பேர் பண்ணும்போது. இதில் வந்து கொஞ்சம் ஃபைபரும் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து வாங்கி பவுட்ரு பண்ணும்போது கொஞ்சம் ஃபைபர் அதிகமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணுறதுனால ஓகே, இல்லை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம பண்ணிட வேண்டியது தான். அதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு உடஞ்சதும் இதில் 2 வெங்காயம், அதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ்டு வெங்காயத்தில் 2. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 பச்சை மிளகாய், அதை வந்து 1-2 கீறி வச்சுருக்கேன். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதும் மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கூடவே 3/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கடைசியாக காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் காரமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்ததும் இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். 2 தக்காளி, மீடியம் சைஸ்டு தக்காளியில் 2 எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இதோட வந்து நம்ம உதிர்த்து வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த மசாலாவோட வேகணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் சிக்கனில் நல்லா இறங்கும். அதனால் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி சேர்க்கல, தக்காளியிலேருந்து வந்த தண்ணியே போதுமான அளவு இருக்குது. இப்போ பாருங்கள் சிக்கன் அந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகியிருக்கு. இப்போ நடுவில் வந்து ஒரு சின்ன கிணறு தோண்டிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து நம்ம 2 முட்டை சேர்க்க போகிறோம். கூடவே முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா முட்டையை வந்து கொஞ்சம் பெரிய துண்டுகளாக இருக்கும். நமக்கு வந்து சிக்கன் வேண்டாம்னா முட்டையை வந்து இன்னொரு 2 முட்டை எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக அங்கங்கே கலந்து விட ஆரம்பிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதுவே வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது ரைஸ்க்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சப்பாத்தி, அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விடணும். இப்போ பாருங்கள் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நமக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக போதும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கலாம். இல்லைனா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொத்து சப்பாத்தி ரெசிப்பியில் நல்லா ரோஸ்ட் பண்ணியிருப்போம், அப்படி கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னா நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நறுக்கின மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது பாருங்கள் எவ்வளோ உதிரியாக சூப்பராக இருக்குன்னு. இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரியாக வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை விட நம்ம ரோஸ்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து எந்த மாதிரி நமக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சடா, அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான பிச்சு போட்ட பழைய சப்பாத்தியும் கோழியுமா சூப்பராக ரெடியாக இருக்குது. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மெட்ராஸ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாவின் சுவை எறும்புகள் மலரட்டும்.